அதோட இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மஞ்சள் கலர்ல நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க லைனை தாண்டி வெளியே வருது காரு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க கிளம்பி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க லைஃப்ல ரொம்ப முக்கியமான நாள். என்னவா இருக்கும் எனக்கு என்ன தெரியும். இந்த புது கார் வாங்க போறோம். அது வந்து எங்க கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க. அதோட இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மஞ்சள் கலர்ல நிற்கிறோம்னு பார்க்குறீங்களா? வீடியோ பாருங்க. அதான் எனக்கு ஆல்ரெடி தம்ப்நெயிலே நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் சர்ப்ரைஸாக தான் சொல்லுவோம். சர்ப்ரைஸ். ஓகே, சரி, நாங்கள் கிளம்பிட்டு இப்போ வந்துட்டு நேராக போய் ஷோரூம் போய் அங்கே என்னெல்லாம் இருக்கு ஃபார்மாலிட்டிஸை முடிச்சுட்டு காரை எடுத்துரும். துர்காதேவி தான் ஓட்ட போகிறாங்களாம். தம்பியோட லஞ்ச் பேக்கை மறந்துட்டு வைக்கலாம் சிரிச்சுட்டு வரேன். அவசரம் ஆசை ஒரு ஆர்வத்தில் கிளம்புறப்ப. ஓகே, ரீச் ஆயாச்சு. ஆப்டிகல்ஸில் மேலே மஹிந்திரா. ஃபேமிலி அசம்பிள் ஆயாச்சு. ஓகே, கார் இருக்கா இல்லையா? ஆமாம், கார் உள்ளே வந்துட்டான். ஆனால் கார் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. நம்ம சொல்லியிருக்காங்க. நாங்கள் வர வழி எங்கேயுமே கார் காணோம். ஸோ காருக்கு நாங்கள் ரொம்பவே அப்போல்லாம் உட்காரல, புக் பண்ணப்போ உட்காரல. உட்காந்தான். நம்ம நல்லா பெருசில். ஆக்சுவலாக எங்கள் வண்டி வந்து ஐயப்பத்தாங்கல்லேருந்து வரணுமா தான் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் ஒரு 1 hour வெயிட் பண்ணோம். இப்போ தான் நம்ம வண்டி வந்து வெளியாக நிற்கிது. என்ன வேணுமோ அது பட்டன். நம்ம 1 மணி நேரமும் இங்கே ஆக்சுவலாக செட்டிலே ஆகிட்டோம். கார் இப்போ தான் வந்துருக்கு. இனிமேல் தான் க்ளீன் பண்ணி தருவாங்க. சப்பாத்தி காமெடி பார்த்தீங்களா இல்லையா? பிறகு தான் அவங்க சப்பாத்தி தீஞ்ச காமெடி. ஐயப்பத்தாங்கலேருந்து கிளம்பும் கிடையாது. இப்போ பூஜைக்கு ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெடி ஆனோடனே கீழே போயிட வேண்டியது. நேற்றுக்கு போட்டது தான். ஓகே, என்னது பரபரப்பு. ஆஃப்டர் 2 hours நாங்கள் வந்து ஃபைனலி என்ன பண்ண போகிறீங்க? சைனிங் ஓகே, கிட்டு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கஷ்டாக தெரியும் அந்த பக்கம். கொஞ்சம் பேக்கேஜ் அடி வாங்கியிருக்கு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அந்த மொமெண்ட் வந்துருச்சு. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்துருக்கு. சைன் பண்ண பேப்பர்லாம் எடுத்து வந்துருக்காங்க. எங்கள் வண்டி நம்பரும் எங்களுக்கு சொல்லியாச்சு. 1693 கரெக்டாக. இது நம்பர் பிளேட் எப்போ? மாலை போட போகிறாங்க. மாலை பார்த்தீங்கன்னா
யூஸ்வலாகவே எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்களே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி இது பண்ணுங்க எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ கவரும் போட போகிறோம். கவர் போட போகிறாங்க. கவர் போட்டு திருப்பி நாங்கள் தான் திறப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். ரெட்டு கலர். பூச்சாண்டி. ஓகே, நாங்கள் ரெடி ஆயாச்சு. கார் பற்றி இங்கே இப்போ ரெட் கார். இங்க பாரு நம்ம கார். இங்க பாரு கார், எல்லோ கார். நம்ம கார். அங்க பாரு அம்மா என்ன பண்றாங்க. சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கியமான உள்கட்டமைப்பு. இதனை துறைமுகங்கள், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியேறத பார்த்து வழிகள் அங்கிருந்தே வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்க. நாட்டின் முன்னேற்றத்தில் இந்த துறை முக்கியத்துவம். நெக்ஸ்ட்ங்க அரசு பல எதிர்கால வீட்டுக்கு தானே பூஜையை போடணும். அதுக்கு கோயில தேடணும். எப்படி இருந்துச்சு கோகுல் பிரசாத் அங்க இருந்து இங்க வர்றது? எது எங்க இருக்குன்னு இப்பதான் தேடிட்டு இருக்காரு. ஓகே, வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆகிடுச்சுங்க. ஸோ கோயிலை தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். எங்கள் அப்போட ரெகுலர் கஸ்டமர் போல் எங்கள் அதனால் போய் ஐயரை கரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பிரசாதம்லாம் இருக்குப்பா, பிரசாதம். டைரக்ஷன் பார்த்து விடணுங்கிறனால கோகுல் பிரசாத் திருப்பி டைரக்ஷன் பார்த்து வண்டி விட்டுட்டு இருக்காங்க. லைட்டு போட்டுக்கலாமா? பிரசாதம் வேணுமா? ஓகே, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இல்லை என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா கோகுல் பிரசாத் வந்து ஆர்வத்தில் செருப்பை கோயிலே மறந்து விட்டு வந்துட்டாரு. ஓகே, இப்போ எங்கள் பார்க்கிங்கில் வண்டியை விட போகிறோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டோட அதிரடி படைங்க எல்லாம் சைக்கிளில் போயிட்டுருக்குதுங்க. அது அகர்னு இந்த கூட்டத்தோட தான் சேர போகிறோம். எங்களுக்கு கார் மட்டும் கோடு போடாமல் இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். என்னங்க லைனை தாண்டி வெளியே வருது காரு.
அகரனோட ஃபியூச்சர் கேங்ஸ்டர்ஸ்